இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஐஸ்வர்யா ஃப்ரம் ஐஷ் கிச்சன். இந்த வாரம் நம்ம ஐஷ் கிச்சனில் சீஸ் பால்ஸ் எப்படி பண்ணால் பார்க்க போகிறோம். சீஸ் பால்ஸ் வந்து வெளியில் கிறிஸ்பியாக உள்ள அந்த மெல்டான சீஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பார்ட்டி டைம்ஸ் செய்யலாம். ஏன்னா பார்ட்டி டைம்ஸில் நிறைய பேருக்கு செய்யணும், ஆனால் கம்மியான டைமில் செய்யணும். சீஸ் பால்ஸ் இது ஒரு பெஸ்ட் ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வாங்க இந்த சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி பண்ணால் பார்க்கலாம். முதல்ல ஒரு 1/4 கிலோ அளவிற்கு உருளைக்கிழங்கு எடுத்து அந்த உருளைக்கிழங்கை 2-3 வெட்டி ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவிற்கு உப்பு வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் இறங்கிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு ஒரு 3 விசில் அளவிற்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தோல் எடுத்துடலாங்க. அடுத்ததாக இன்னொரு பவுலில் ப்ராசஸ்ட் சீஸ் வந்து ஒரு 400 கிராம் எடுத்து நம்ம துருவி வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸாக துருவினா போதும். இப்போ அது கூடயே 200 கிராம் வந்து பன்னீர் துருவி எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்காக 7 பச்சை மிளகாய் ஸ்லைஸாக நறுக்குனது, கூடவே 1 இன்ச் இஞ்சி துருவுனது, அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி துருவி உள்ள சேர்த்துக்கலாங்க. இங்கே மஸ்ட் வேணாலும் சேர்க்கலாம், ஆனால் துருவி சேர்க்கும் பொழுது சைஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சாப்பிடும் பொழுது தனியாக தெரியாது. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவிற்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம சீஸ் பால்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு நான் 2 டீஸ்பூன் சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அந்த மிளகு அந்த உப்புலாம் வந்து எல்லா பக்கமே வந்து பட்டுருக்கணும், அந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன பால் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸ்பூன் யூஸ் பண்ணும்போது ஒரே சைஸாக வரும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஸ்லரி செய்யறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் வந்து மைதா எடுத்துக்கலாங்க. அதே அளவிற்கு கார்ன்ஃப்ளவர், இது கூட 1 டீஸ்பூன் அளவிற்கு உப்பு, கூட 1/2 டீஸ்பூன் மிளகு டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் ஃபஸ்ட் கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி தண்ணியாட்ட ஒரு பேஸ்ட்டை வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நான் கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டியுமே இருக்காது. இப்போ அடுத்ததாக இன்னொரு அகல பாத்திரத்தில் நம்ம பிரெட் க்ரம்ஸ் சேர்த்திக்கலாம். பிளேட் யூஸ் பண்ணி சௌரியமாக இருக்கும். யூஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக டீப் ஃப்ரைங்காக நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் இல்லை கடலை எண்ணெய் இது வேணால் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு சூடாகக்குள்ளே நம்ம வந்து பால்ஸை வந்து ஸ்லரியில் வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு ஃபோர்க் வச்சு வெளியில் எடுத்துருங்க. ஃபோர்க் யூஸ் பண்ணும்போது இந்த எக்ஸ்ட்ரா இந்த ஸ்லரியில் வந்து கீழே வந்து ட்ரிப் ஆகி வந்துடும். இப்போ இந்த பால்ஸை பிரெட் க்ரம்ஸ்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கையை கொஞ்சம் கூட தொடாமல் ஃபஸ்ட்டு மேலே எல்லா பக்கமே வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ செகண்ட் டைம் நம்ம கோட் பண்ண போகிறோம். சேம் பால்ஸ் செகண்ட் டைம் கோட் பண்ணும்போது சீஸ் வந்து வெளியில் உருகி வராது, உள்ளேயே வந்து உருகி நம்ம சாப்பிடும்பொழுது உள்ளே மட்டும் உருகின மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் கோட் பண்ணிக்கலாம். செகண்ட் டைம் ஸ்லரியை மேலே ஊற்றிட்டு திருப்பியும் இது நம்ம பிரெட் க்ரம்ஸ்குள்ளே ஆட் பண்ணி ரோல் பண்ணி விட்டு வெளியில் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பால்ஸையும் செஞ்சுக்கிறாங்க. இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன சூடாகிடுச்சு, இந்த பால்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா உள்ளே சேர்த்திக்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணுங்க, ஹையில் இருந்துச்சுன்னா உடஞ்சிரும் பால். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக 2 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க, வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் இருந்தாலும் சீஸ் வந்து உருகி வெளியில் வந்துடும். 2 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலராக ஆயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, வெளியில் கிறிஸ்பியாக உள்ள ரொம்பவே சீஸியான நம்ம சீஸ் பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாஸ் கூட ட்ரை பண்ணலாம், இல்லை சட்னி கூட ட்ரை பண்ணாங்க. ஆனால் யூஸ்வலாக அது சாஸ் கூட ட்ரை பண்ணுவாங்க. வச்சு சாப்பிட்டீங்கன்னா போதும், வாயெல்லாம் அப்படியே வந்து எச்சி ஊறும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இது சூப்பரான டேஸ்டியான ரெசிபியை மறக்காம இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.